இருக்கலாம். இதே நீங்கள் நிஃப்டி வச்செல்லாம் இந்த அளவுக்கு பண்ணவே முடியாது. இப்போ இதில் வந்து ஆக்சுவலாக நாங்கள் வந்து இந்த இடத்த பிரேக் பண்ணணும் மட்டும் நாங்கள் வாங்கலை. இந்த இடத்த பிரேக் பண்ண போதுங்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் அந்தாண்ட சார்ட்டில் இது கால் ஆச்சுன்னா அந்த ரைட் சைடில் புட் ஆப்ஷன் வச்சுட்டு புட்டில் பிரேக் பண்ணால் தான் கால் சைடும் பிரேக் ஆகும். அப்படி பிரேக் ஆனால் மட்டும்தான் எடுக்கணும். இல்லை ஒரு சைடு பிரேக் ஆகிட்டுன்னு சரி காலில் பிரேக் ஆகுது, புட்டில் கீழே பிரேக் ஆகலைன்னா அது என்ட்ரி எடுக்கக்கூடாது. இதில் பார்த்தீங்கன்னா அந்தமாரி 2 சார்ட் இதில் வைக்க முடியல. வச்சாலும் பார் ரிப்ளைல வேலை செய்யலை. அதனால நான் அந்த சிங்கிள் சார்ட்டை வச்சு இந்த வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ திருப்பி மூவ் பண்ணி பார்ப்போம். இப்போ இந்த ட்ரெண்டை தொட்டனால இது என்ன பண்ணுதுன்னா திருப்பி ரியாக்டாக இறங்குது. ஆனால் இந்த இடத்துல லேசாக பிரேக் கொடுத்துட்டு பார்க்க என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா மேல் நோக்கி அழகாக நம்ம சொன்ன டார்கெட் 74 பிரேக் பண்ணி ஒரு கேப் அப் கொடுத்து பெரிய ஒரு புல்லிஷ் கொடுத்துச்சு. இப்போ நீங்கள் ஒரு MACD இண்டிகேட்டரோ ஏதோ இண்டிகேட்டர் வச்சிங்கன்னா